பாபா ஓர் கருணாலயம் பாதம்தான் கமலாலயம் பாபா ஓர் கருணாலயம் பாதம்தான் கமலாலயம் அன்ப குழந்தையே புண்ணியங்கள் அனைத்திற்கும் தலையாயது நன்றி பாராட்டுவது பாவங்கள் அனைத்திற்கும் தலையாயது நன்றி மறப்பது தக்க சமயத்தில் செய்த உதவிக்கு நன்றியை கொன்றவனுக்கு ஒரு பிராயச்சித்தமும் இல்லை நம்மை போற்றி வளர்த்த அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அதுவும் கண்கண்ட தெய்வம் அவர்களுக்கு செய்யும் பணிவிடைகளே நீ செலுத்த வேண்டிய முதன்மை நன்றி கடன் ஏனெனில் அதன் நன்மை கடலினும் பெரிது உன் தாய் தந்தையர்களின் தள்ளாத காலத்திலாவது நீ அவர்களின் மனம் மகிழும்படி நடந்து கொள்ள வேண்டும் நீ என்னதான் தான தர்மம் செய்து வந்தாலும் தாய் தந்தையர்களை நல்லபடியாக வைத்து கொள்ளாவிட்டால் நீ எதிலும் வெற்றி பெற முடியாது உன் உண்மையான அன்பிற்கு கட்டுண்டவர்களை தவிர வேறு எவரின் அசட்டு பேச்சுக்கும் மனதில் இடம் கொடுத்து விடாதே எச்சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்தவர்களை உதாசீனப்படுத்தாதே நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு இல்லை என்றால் வாழ்வில் வெற்றி பெறுவது சிரமம் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு துணிச்சல் இருக்க வேண்டும் நடை தள்ளாடக்கூடாது முகம் சோர்வாக தெரியக்கூடாது உனக்குள்ள எந்த பிரச்சனையும் அந்நியர் கண்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும் உன்னை புத்துணர்வு படுத்து நான் ஒரு முறை தந்த வாக்குறுதியை மறுமுறை திருத்த மாட்டேன் சொன்னது சொன்னதுதான் நீ ஜெயிப்பாய் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் உன் வாழ்வு மீண்டும் திரும்பும் என்று ஒரு முறை சொன்னேன் அதையே மீண்டும் சொல்வேனே தவிர மாற்றி சொல்ல மாட்டேன் நான் பொறுமையாக இரு என்று சொல்வதை புரிந்து கொள் பொறுமை என்பது சோம்பேறித்தனம் என நினைத்து விடாதே சோம்பலுள்ளவர்கள் எதை விரும்பினாலும் கிடைக்காது எச்சரிக்கையாக இருந்து நடை போடுவது அக்கம் பக்கத்து விஷயங்களை கவனித்து அதற்கேற்ப உன்னை உற்சாகத்தோடு தயார்படுத்தி கொள்ள அமைதி காப்பதே பொறுமை நான் என் பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் அவர்களின் உடைமைகளுக்காகவும் நியமிக்கப்பட்டிருக்கிற காவலாளி அவர்கள் நலனை மட்டுமே நாடுகிற நண்பன் என்னை மீறி எதுவும் உன்னை சேதப்படுத்தாது பயப்படாதே கலங்காதே நான் உன்னை காப்பேன் உன் வாழ்க்கையில் இன்று வந்த புயல் ஒரு நாள் கரையை தான் அடைய போகிறது உன் மனதில் உள்ள நிம்மதியை தொலைத்த புயல் நிச்சயம் மறைந்து போக போகிறது பலமான காற்று வீசி உன்னை தடுமாற வைத்தாலும் நீ நிமிர்ந்து நிற்பாய் உன்னை எதிர்த்து வரும் கர்மா மாயை என்ற அம்புகளையும் அதனை ஏவும் விதி என்ற மூன்றையும் நீ நிச்சயம் வென்று ஜெயிப்பாய் எல்லாம் எனக்கு சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள் ஆனால் என் வழிகள் அப்படியே இருப்பது போன்றுதானே நான் உணர்கிறேன் என்கிறாயா சில மனிதர்களுக்கு நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் சுழலும் நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும் ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில்தான் இருக்கும் நீ என் பார்வையில்தான் இருப்பாய் ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் உன் கண்களில் கண்ணீரை நான் பார்க்க கூடாது அதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் இனிமேல் எல்லாம் சுகமாக்கி அருள்வேன் நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும்
உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி வருகிறேன். ஆகவே கலக்கமடையாதே, திகைப்படையாதே, நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ பட்ட கஷ்டங்கள் மறையும் நேரம் நெருங்கிவிட்டது. நீ ஓடி ஒளிந்தது போதும். நிம்மதி இல்லாமல், பசி இல்லாமல், தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டது போதும். இனி உன் கண்ணீர் வீணாக கூடாது. நான் உன் அருகில் இருந்து உன்னை கண்காணித்து உன் கர்ம வினைகளை போக்கி உனக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கிறேன். இனி வரும் காலம் இனிதாகும். அதனால் உன் மனதில் உள்ள கோபத்தை வெறுப்பை வெளியில் எடு. நீ நிச்சயம் வெல்வாய். இனிமேல் என் நாவில் தோன்றும் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் அன்பின் ஆழம், உன் பக்தியின் தூய்மை, நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, பலம், விசுவாசம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச காலத்திற்குள் உன் பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். உன் கண்களின் கண்ணீர் முற்றிலும் துடைக்கப்பட்டு உன் முகத்திற்கு புன்னகை பூட்டி பின் பொன்னகையையும் பூட்டி அழகு பார்ப்பேன் என் செல்லமே. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.